இது நாட்டுக்கோழி, முட்டையிடும் கோழி. குழம்பு வைக்கிறோம் இன்றைக்கு. கோழிக்குள்ள இருக்க முட்டை கொழுப்பு கொழுப்பு கடலை எண்ணெய், இன்னும் சொல்லி நான் கொடுறேன். நாட்டு மிளகாய், இன்னும் சொல்லு. நாட்டு மல்லி, கருவேப்பிலை, சீரகம், கசகசா, சோம்பு,
கடலை எண்ணெய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை. கருவேப்பிலை கூடவே கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். குருமிளகு, இந்த மஞ்சத்தூள் காணும். அது ஒரு பொய்க்கன் கொதிக்க வச்சு சாறு எடுத்து குடிச்சிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு வேணாலும் கொடுக்கலாம், காரம் இல்லை, குழந்தைங்களுக்கும் நல்லது. படி சொல்லிட்டு போடு, சொல்லிட்டு போடு. உப்பு தேவையான அளவுக்கு, எண்ணெயெல்லாம் ஊற்றில கொழுப்பு இருக்கிறதுனால வெறுங்கரியம் போட்டு வளர்க்குறோம். தேவைப்பட்ட கடைசியில் ஒரு வெங்காயம், ஒரு மிளகாயும் கடுகு போட்டு பொரிச்சு வச்சுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டு. இப்போ இந்த சாறு எடுத்து குடிக்கிறதுக்கு எண்ணெய் ஆகாது, இந்த கொழுப்பெண்ணெயே அதிகமாக இருக்குது. மஞ்சத்தூள்,
இருங்க. இனி குழம்பு எடுக்கலாம். கொதிக்கிற பக்கமாகவே எடுக்கும், இல்லாட்டி எண்ணெய் வந்துட்டு நிறையா. குழம்பு குழந்தைய முதல் கொண்டு குடிக்கலாம், ஆற வச்சுக்கணும். உள்ள ஊற்றணி வேணால் எடுத்து போய் சொல்லுங்க மாமா. ஆட்டிய கூட்டு உள்ள ஊற்றுறோம். தண்ணி போர் தண்ணி கிணத்து தண்ணி தான் ஊற்றிக்கணும். சுடுதண்ணி தண்ணியோ ஆற்று தண்ணியும் ஊற்றக்கூடாது. குழம்பு தண்ணியாட்டம் போயிடும். போதிய அளவுக்கு தண்ணி போகுது. இப்போவே எண்ணெய் பார்த்திங்களா நிறைய மதங்குது. அதனால தான் எண்ணெய் வேண்டான்னு சொல்கிறது நான். சொல்லுங்க மாமா. வடி சொல்லிடுங்க. சாப்பிட்லாம் ரெடி. இனி சாப்பிட்லாம் ரெடி. இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நல்லா இருக்குது. இனி தாலி கிளிக்கு ஒன்றும் வேண்டியதில்லை. எண்ணெய் ஓவர் கொழுப்பு, கோழி கொழுப்பே நிறைய இருக்குது.